ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான ஒரு இடம் சென்னையில் இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? ஆமாங்க, இது சென்னையில் தான் இருக்குது. இந்த இடத்த பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸு நான் ஒரு வீடியோவை மேக் பண்ணியிருக்கேன். நீங்கள் நேச்சர் லவர் ஆர் கிரிக்கெட் லவராக இருந்தால் கூட இந்த வீடியோவை பாருங்கள். அந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக மான்சூனில் நேச்சர் லவர்ஸ்க்கெலாம் இந்த மாதிரி ஒரு இடம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த இடத்துல டெய்லி நான் மார்னிங் வாக்கிங் அண்ட் ஜாக்கிங் போவேன். அப்போ எடுத்த வீடியோ தான் இது. தேங்க்யூ.